ஹலோ buddies, இன்னைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? சோம்பேறி சிக்கன் தான். ஸோ க்ளீன் பண்ணி 1/2 kg சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம டக்குன்னு ஒரு சோம்பலாக இருக்க டைமில் டக்குன்னு செய்யணும்னா இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுங்கள். சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ், டொமேட்டோ, 1 டீஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் garlic பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் அண்ட் கொரியாண்டர் லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் ஆகட்டும். ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ கடாயில் மேரினேட் பண்ணியிருக்க சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு 15 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.